வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காணொலியில ஒரு அருமையான டாபிக்கை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்த இப்போ கையாண்டுகிட்டு இருக்காங்க. அது ஒரு வருஷமா அதை ட்ரையல் பேசிஸ் பார்த்துட்டு ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைச்சதுனால இதை இனிமேலுக்கு எல்லா ட்ரெயின்லையுமே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட் இப்போ வந்திருக்காங்க. அது என்ன மாதிரி கான்செப்ட், அது மக்களுக்கும் ரயில்வே துறைக்கும் எவ்வளவு லாபகரமா இருக்க போகுதுன்றத டிஸ்கஸ் பண்ண போறோம் இந்த காணொலியில. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே சேர்த்து பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை டங்குன்னு ஒரு அமுக்கிங்க. அப்பதான் தொடர்ச்சியா நாங்க போடுற காணொலி உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம ஊருக்கு போறோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம்னா நம்மளுடைய ப்ரிஃபரன்ஸ் என்னவா இருக்கு? ட்ரெயின்ல அவைலபிலிட்டி இருக்கா இல்லையா, இல்லனா வெயிட்டிங் லிஸ்ட் எவ்வளவுல இருக்கு, இதுதான் நம்ம மனதுல எழுற முதல் கேள்வியாவே இருக்கும். இந்த வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கிறதுனாலையும் இதனால பேசஞ்சர்ஸ் வெவ்வேறு போக்குவரத்துக்கு மாறுறதா, அதனால ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ட்ரெயினுக்கு 1 கோடி ரூபாய் வரையும் லாஸ் ஆகுதுன்னு இந்தியன் ரயில்வேயோட சிஆர்ஐஎஸ் டீம் அறிக்கை ஒன்றும் விட்டுருக்காங்க. இவங்க அறிக்கை மட்டும் விட்டுட்டு சும்மா இருந்துடலங்க. இதுல ஏதாவது புதுமையா ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சு ஐடியல் ட்ரெயின் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு ரொபாட்டை நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய பிரீமியம் ட்ரெயின்கள்லையும் இதை இன்வால்வ் பண்ணி இந்த டிக்கெட்டோட வெயிட்டிங் லிஸ்ட் எண்ணிக்கையை குறைச்சது மட்டும் இல்லாம அதுல சாதிச்சும் காட்டியிருக்காங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பத்தி நான் நிறைய சொல்லவே வேண்டியதில்லை, ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்ரோ. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது மனிதர்களை போலவே யோசிச்சு அடுத்த கட்ட நகர்வுக்கு தன்னைத்தானே மூவ் பண்ணிக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் ஹைபிரிட் கம்ப்யூட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அட்வான்ஸ் ஹைபிரிட் கம்ப்யூட்டரை தான் இப்போ நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட் நம்மளுடைய சேவைக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் எல்லா ட்ரெயின்கள்லையும் இதை பயன்படுத்த போறாங்க. சரி, இது என்ன மாதிரி விதத்துல எல்லாம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கும் பேசஞ்சர்ஸ்க்கும் உதவியா இருக்க போது, அதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? இப்போ நம்ம ஊருக்கு போறதுக்காக டிக்கெட் புக் பண்ண போறோம்னா முதல் ப்ரிஃபரன்ஸ் நம்ம ட்ரெயினுக்கு தான் கொடுப்போம். அதுக்கடுத்து அதிக தூரமா இருந்தா ஃபிளைட்லயோ, குறைந்த தூரமா இருந்தா பஸ்லயோ இல்ல கார்லயோ நம்ம ட்ரை பண்ணுவோம். இப்போ ஃபிளைட்லயும் பஸ்லயும் பாத்தீங்கன்னா எனி டைம் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். அதாவது ஒரு 120 நாள் முன்னால நீங்க போய் ரிசர்வேஷன் பண்ணணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் டிக்கெட்டோட விலை குறைவா இருக்கும். அதே போறதுக்கு முதல் நாள் போய் ஃபிளைட்ல டிக்கெட் கேட்டாலும் இல்ல பஸ்ல டிக்கெட் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் விலை கொஞ்சம் கூட இருக்கும். ஊருக்கு போறதுக்கு கண்டிப்பா டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி? ஃபிளைட்லயும் பஸ்லயும் போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால கூட நமக்கு சீட் கிடைச்சிருது. பட் ட்ரெயின்ல மட்டும் ஏன் முடியல அப்படிங்கிறது தான் இந்த சிஆர்ஐஎஸ் டீம் கண்டுபிடிக்கிறாங்க. அதிலிருந்து வந்தது தான் ஐடியல் ட்ரெயின் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். சரி, இதை கொண்டு வந்துட்டாங்க. இதோட ஒர்க்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு மதுரையில இருந்து சென்னைக்கு ஒரு ட்ரெயின் போகுது. அதுக்கான டிக்கெட் புக்கிங்கும் ஆரம்பிக்கிறாங்க. முதல் ஆளு ஏங்கிற பர்சன் திருச்சியில இருந்து விழுப்புரம் வரையும் ஒரு டிக்கெட்டை புக் பண்றாரு. இப்போ பழைய சாஃப்ட்வேர்லாம் எப்படி ஷோ பண்ணும்? இப்போ சென்னையில இருந்து அந்த சீட் மதுரை வரையும் புக் ஆயிருச்சு அப்படின்னு காட்டிடும். பட் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை இன்வால்வ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சீட்டை வந்து 3 பேருக்கு டிவைட் பண்ணி இந்த கம்ப்யூட்டர் நமக்கு கொடுக்கும். எப்படி? இப்போ இந்த சீட் புக் ஆனது என்னவோ திருச்சியில இருந்து விழுப்புரம் வரையும் தான். ஆனால் விழுப்புரத்தில இருந்து சென்னை வரையும் அந்த சீட் வேக்கண்டா தான் போகும். அதே மாதிரி மதுரையில இருந்து திருச்சி வரையும் அந்த சீட் வேக்கண்டா தான் இருக்கும். அங்க யாராவது பர்சன் மதுரையில இருந்து திருச்சி வர பேசஞ்சரை அந்த ஃபர்ஸ்ட் வீக்ங்கிற காலத்துல ஃபுல் அப் பண்ணும். அதுக்கு அடுத்து முன்னமே சீட் புக் பண்ணியிருந்தார் இல்லையா திருச்சியில இருந்து விழுப்புரம் வரையும், அவரை ஏங்கிற பர்சனை அதுல அடுத்த புக் பண்ணிட்டு அடுத்து விழுப்புரத்துல இருந்து சென்னைக்கு யாராவது இருப்பாங்க இல்லையா அவங்கள அந்த இடத்துக்கு ஃபுல் அப் பண்ணிடும். இதுதான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட வேலை. அது மட்டும் இல்லைங்க, 60 ஸ்டாப்பிங் இருக்கிற ஒரு ட்ரெயின் இருந்துச்சுன்னா அதுல 1600 ப்ராபபிலிட்டியை இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஒர்க் பண்ணுவாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து சென்னைக்கு ஃபர்ஸ்ட் சீட்டு அவைலபிலிட்டி இருக்குதான்னு பார்க்கும். அப்படி இல்லையா அடுத்து பக்கத்து ஸ்டேஷனான சோழவந்தான்லேருந்து சென்னைக்கு இருக்குதான்னு பார்க்கும். அதுவும் இல்லையா அதுக்கு பக்கத்து ஸ்டேஷனான கொடை ரோடு அங்கிருந்து சென்னைக்கு, இந்த மாதிரி 1800 ப்ராபபிலிட்டியில அதை ஒர்க் அவுட் பண்ணி மிஷினே பார்த்து நமக்கு சொல்லும். இந்த ஸ்டேஷன்லேருந்து இங்கே பக்கத்து நியர்பை நீங்க போய்க்கிங்க, அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்படியும் இல்லையா வெவ்வேறு ட்ரெயின்ல உள்ளதை நமக்கு முன்கூட்டியே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் நம்ம டிக்கெட் புக் பண்ண போறதுக்கு முன்னாலேயே நமக்கு எடுத்து சொல்லும். இதனால ரயில்வேக்கு மிக மிக அதிக லாபம் வரத்துக்கு சான்சஸ் அதிகம்னு அந்த டிபார்ட்மெண்ட் சிஆர்ஐஎஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பேசஞ்சர்ஸ்க்கும் இனிமேலுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல 80% 90% வரையும் வெயிட்டிங் லிஸ்ட் கிளியர் ஆயிரும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க நம்மளுடைய இந்தியன் ரயில்வே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அற்புதமான அப்டேட்டோடையும் அருமையான நியூஸோடையும் அடுத்த காணொலியில பார்க்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம், தமிழ் வாழ்க.